ஹே ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு புனே தமிழன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, இன்றைக்கி நம்ம கோவா வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம அக்வாடா ஃபோர்ட் தான் சுற்றி பார்க்க வந்திருக்கோம் கோவாவில். இது கேண்டோலிமோட பீச்சுக்கு சைடில் தான் மக்களே இருக்குது. பாருங்கள் மக்களே, இங்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள் மக்களே, இந்த பில்டிங் ஸ்ட்ரக்சர் எல்லாம் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு மக்களே. இங்கே பாருங்கள் மக்களே, அந்த தண்ணி கூட கிறிஸ்டல் கிளியராக இருந்துச்சு. அது பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு மக்களே. சைடில் பாருங்கள் மக்களே, அந்த கட்டுமான கலைகள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள் மக்களே. அந்த காலத்துலேயே, அதாச்சும் 1519 இவ்வளோ அழகாக கட்டி வச்சுருக்காங்க மக்களே. பாருங்கள் மக்களே, இந்த அளவுக்கு ஒரு கட்டுமான ஸ்ட்ரக்சரை நம்மளால் இப்போ கூட கட்ட முடியாமான்னு கொஞ்சம் சந்தேகம் தான் மக்களே. ஏன்னா இது கடலில் தான் மக்களே இருக்குது. பீச்சுக்கு டைரக்ட் சைடில் மக்களே. இங்கே பார்த்தீங்களா மக்களே, இங்கே ட்ரைனேஜ் சிஸ்டம் கூட வச்சுருக்காங்க. அப்போ இங்கே எவ்வளோ முன்னேறி இருப்பாங்க அந்த டைம்லேயே. ரொம்ப அழகாக இருந்துச்சு மக்களே. இங்கே பாருங்கள் மக்களே, இந்த ஓட்டை வெளியே தண்ணி வெளில போயிடும் அந்த மாதிரி. இங்கே பாருங்கள் மக்களே. மக்களே, இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் இப்போ அப்பப்போ வீடியோ போட முடியல. அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க சரி மக்களே. அது இப்போ நாங்கள் இங்கே தாஜ் ஹோட்டலில் தான் தங்கியிருக்கோம். அதுக்கு சைட்லேயே அக்வாடா ஃபோர்ட்டுக்கு சைட்லேயே. சரி மக்களே, தென் பாய், சி யூ, டாட்டா, சப்ஸ்கிரைப் அவர் சேனல்.